ஸோ ஹலோ கைஸ், ஒன்ஸ் வெல்கம் பேக் சின்னமானதான வீடியோ யூடியூப் சேனல். நான் உங்கள் ஃப்ரெண்ட் ரித்திக். கைஸ் உங்களுக்கு நான் 2 வீடியோ போட்டேன், ஆனால் ஒன்று உங்களுக்கு காமிக்க மறந்துட்டேன் கைஸ். ஒரு நிமிஷம் காமிச்சிடுறேன். இப்போ 1 மினிட் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் நினைக்கலாம் நான் என்ன இதில் கன் செக்ஷனில் போகிறேன்னு. கன் செக்ஷனில் போய் ஒன்று காமிக்கணும் உங்களுக்கு. போய் கைஸ் எனக்கு தெரிஞ்சு கட்டானாக்கு தான் கைஸ் வரும். அது என்னதுன்னா பார்க்கலாம், இருங்க, ஸ்குவாடில் போய் பார்க்கலாம். இல்லை கைஸ் வராது. கட்டானா கைஸ் என்ன வரும்னா, இப்போ கட்டானா கையில் வச்சுக்கிட்டா கைஸ், என்கிட்ட கட்டானா ஸ்கின் இல்லை. இப்போ நீங்கள் கட்டானா கையில் வச்சுக்கிட்டா அவன் அந்த கட்டானாவை எடுத்து அப்படியே அது சீவிர மாதிரி பண்ணுவாங்க கைஸ். காமெடியாக இருக்கும். இதை பார்த்தியும் ஒரு ஸ்கின் வந்துருக்கு. இது நான் ரிவீல் பண்ணல, அது என்கிட்ட இல்லை கைஸ். அந்த ஸ்கின் எனக்கு தெரியும் என்னதுன்னு. செருப்பு இதான் கைஸ். இது நம்மளுக்கு 3-5 கொடுப்பாங்களே, அது பதிலாக செருப்பு வரும். அந்த ஸ்கின் எனக்கு தெரிஞ்சு டாப் அப் இவன்ட்ட தரலாம். இது வேணால் தரலாம் கைஸ். இன்னொன்று என்னதுன்னா, லக்கி ராயலில் பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்ச் வந்துருக்கு உங்களுக்கு. இதோ கைஸ் இந்த மாதிரி வரும் லக்கி ராயலில். இதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். அப்புறம் கோல்டு ராயலில் பார்த்தீங்கன்னா சேம் இதுதான் கைஸ். உங்களுக்காக நான் வெப்பன் ராயல் வாட்சர்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டு அது ஸ்பின் பண்ணி எப்படி இருக்கும் காமிக்கலான்னு இருக்கிறேன். ஓகே பார்க்கலாம். ஓகே 1 ஸ்பின். ஐயோ இதெல்லாம் இருக்கு கைஸ் ஸ்கின்ஸு. இதுவே வரும். ஸோ ஓகே 24 hours. ஐயோ கொடுக்குறாங்க. ஓகே பார்க்கலாம் கைஸ். பார்த்தீங்களா கைஸ் எவ்வளோ பர்மனன்ட் தராங்க. ஓகே பார்க்கலாம். நம்மளுக்கு வரலன்னா நான் அப்புறமா ஸ்பின் பண்ணி பார்க்குறேன். ஓகே பார்க்கலாம். இன்னொரு வாட்சர் கிடச்சிது. ஓகே இன்னும் 24 hours கைஸ். இதான் கைஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குல்ல. ஓகே இதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். வீடியோ எப்படி இருக்குன்னு கன்ஃபார்மாக நீங்கள் காமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு லைக் பண்ணுங்கள் கைஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனுக்கு ஹெட் ஷாட் கொடுங்க கைஸ். ஓகே கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஐ வில் see you in the next one. Okay guys, bye bye.